இன்னைக்கு வந்து தேங்காய் சாதம் செய்ய போகிறோம். ஏற்கனவே என்னோட சப்ஸ்கிரைபர் ஒரு அண்ணா கேட்டிருந்தாரு தேங்காய் சாதம் முருங்கைக்காய் சாம்பார். இன்னைக்கு காலையில் வந்து நான் தேங்காய் சாதம் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் வேணாலும் ஊற்றிக்கலாம், அப்படி இல்லைன்னா கடலை எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் கடலை எண்ணெய் யூஸ் பண்ணுறேன். ஒரு 3-4 ஸ்பூன் அளவுக்கு கடலை எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கு எது தேவைன்னா கடுகு 1 ஸ்பூனு, உளுந்து 2 ஸ்பூனு, உருட்டு உளுந்து அப்படியே வெள்ளை உளுந்து இருக்குது பார்த்தீங்களா அது, அப்புறம் வந்து கடலைப்பருப்பு இது ஒரு 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன், ஒரு 7-8 மிளகா சிகப்பு மிளகா, அப்புறம் கருவேப்பிலை இது மட்டும்தான். தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து அந்த அது என்ன சொல்லுவாங்க உட்காந்து திருவுவாங்க அந்த திருவுறது இல்லை, அதனால் நான் வந்து 1-2 நான் வந்து மிக்சியில் அடித்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கடுகு இந்த உளுந்தும் போட்டுறேன். கடுகு கொஞ்சம் நல்லா வெடிக்கட்டும். நான் வந்து ரைஸ் வந்து வேக வச்சு குக்கரில் தான் வச்சேன், 1-2 விசில் தான் வச்சேன், கொஞ்சம் வித விதையாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதுக்கு ஆற வச்சுட்டேன் எடுத்து வச்சு. இப்போ வந்து கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் ப்ரௌன் கலர் ஆனோம்னா நம்ம வந்து இந்த சிகப்பு மிளகாய் மிளகாய் நல்லா இதாகிடுச்சு. இப்போ வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்துறேன் அடுத்து. ரொம்ப வதக்கலைன்னா லைட்டாக இது பண்ணால் போதும். ஊற்றுனா நல்லாயிருக்கும், ஆனால் என் பசங்களுக்கு அந்த ஸ்மெல்லு பிடிக்காது, நான் அதனால் வந்து கடலை எண்ணெய் யூஸ் பண்ணுறேன். இந்தளவுக்கு போதும். இப்போ வந்து நம்ம இந்த ரைஸை சேர்த்துக்கலாம். அடுப்பு அமைத்திடலாம். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். நல்லா கிண்டி விட்டு நான் இப்படி தான் ஸ்கூலுக்கு செஞ்சு கொடுத்துருக்கேன் என் பசங்களுக்கு, போன வருஷம் பண்ணது, அதுக்கப்புறம் இப்போ தான் பண்ணுறேன். சாப்பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா நான் சாப்பாட்டில் உப்பு போட்டு தான் எப்போவுமே வடிப்பேன்.
அவ்வளோ ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுட்டு நல்லா கிண்டி விட்டுறணும். தேங்காயெல்லாம் சாதத்தோடு நல்லா மிக்ஸ் ஆகிற வரையும் கிண்டி விட்டுட்டு வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் வந்து உங்களை வந்து பார்க்குறேன். டாட்டா.